என்னப்பா கொரோனா 2வது ஆலையாமே ரொம்ப ஹெவியா கீதாமே, எல்லாரும் வீட்டுல ஜாகிரதையா இருங்கப்பா. பலிமாமே பலி சளிமாமே சளி, பலிமாமே பலி சளிமாமே சளி, பலிமாமே பலி பே சளிமாமே சளி, பலிமாமே பலி பே சளிமாமே சளி. போடியா நோவு நோவு உசுரெடுக்கும் நோவு, உடம்பட்டாரா பிழிஞ்சிடும் சோறு, தளரும் நாடி ஆவாதகாவ வானா நமக்கு பக்கிரி துக்கிரி காதுல பூ சுத்தி நம்மளா பண்ணுறான் கன்ஃபியூஸே. அத்த ஒத்துக்கிட்டு வேக்சின் எடுத்து நோய்க்கு கொடுப்போம் ஃபைட்டே. மாஸ்க் போட்டுன்னு தான் நீ டிஸ்டன்ஸ் விட்டுன்னு எங்கோ வெளியில போகணும் கேர்ஃபுல்லாதான். டோக்கரா கொஞ்சம் நீ இருந்த அந்த கோவிட் வைரஸுக்கு புல் மில்ஸ் தான். மாஸ்க மறக்காத, சானிடைஸ் நிறுத்தாத, வெட்டியாலையாத நீ டிஸ்டன்ஸ் மறுக்காத. பலிமாமே பலி சளிமாமே சளி, பலிமாமே பலி சளிமாமே சளி, பலிமாமே பலி பே சளிமாமே சளி, பலிமாமே பலி பே சளிமாமே சளி. எல்லாரும் மெர்சலாதீங்க, ஜாகிரதையா அவங்க வீட்டுல இருங்க, சரியா? ஆம்பா சொல்றது சத்தம்பா. Put the link of the Facebook in YouTube comments and share the YouTube video as the Facebook status.